வணக்கம். குளிரூட்டியில் உணவுப் பொருட்களை பாதுகாப்பு சம்பந்தமான சில விடயங்களை பகிர்ந்து கொள்ள இருக்கின்றேன். குளிரூட்டியை பொறுத்தளவில் அது சுத்தமானதாகவும் அதனுடைய பகுதிகளிலே சரியான வெப்பநிலையை பேணக்கூடியதாகவும் இயங்கு நிலையில் இருத்தல் வேண்டும். குளிரூட்டிகளிலே அவற்றை இரவு வேளைகளில் நிறுத்தி வைப்பது, அதாவது ஆஃப் பண்ணி வைப்பது கூடாது. குளிரூட்டிகள் தொடர்ச்சியாக இயங்கிய வண்ணம் இருப்பதால் தான் தேவையில்லாத மின்சார பாவனை குறைவாக உள்ளதோடு அந்த குளிரூட்டியில் பேணப்படுகின்ற உணவுப் பொருட்களும் பாதுகாப்பாக இருக்கும். எனவே குளிரூட்டிகளை இரவில் நிறுத்தி வைப்பது, அதாவது ஆஃப் பண்ணி வைப்பது கூடாது. குளிரூட்டியில் வைக்கப்படுகின்ற உணவுப் பொருட்களில் சமைத்த உணவுப் பொருட்கள், சமைக்காத உணவுப் பொருட்கள் வேறு பிரித்து வைக்கப்பட வேண்டும். குறிப்பாக ஒவ்வொரு வகையான உணவுப் பொருட்களுக்கும் தனித்தனியான மூடிய கண்டெய்னர்ஸ், அதாவது கொள்கலன்கள் காணப்பட வேண்டும். அவற்றில் இட்டு அவற்றை மூடி குளிரூட்டியின் உள்ளே வைக்க வேண்டும். சமைக்காத உணவுகளிலே அதிகளவான கிருமிகள், அதாவது நுண்ணங்கிகள், பாக்டீரியாக்கள் காணப்படும். அவை இலகுவாக கிராஸ் கண்டாமினேஷன் மூலமாக நாங்கள் கையாளுகின்ற பொழுது சமைத்த உணவுகளை சென்றடைகிற வாய்ப்பு அதிகமாக இருக்கும். இதனால் உணவு நஞ்சாதல் மற்றும் உணவு விரைவில் பழுதடைதல் போன்ற விடயங்கள் நமக்கு ஏற்படக்கூடும். அதேபோல் குளிரூட்டியானது சரியான வெப்பநிலையில் இயங்குகின்றதா என்பதை பார்த்து கொள்ள வேண்டும். ஆழ் குளிரூட்டியில் வைக்க வேண்டிய மீன், பால் பொருட்கள், இறைச்சி அப்படியான பொருட்களை -18, அதாவது -18 பாகைக்கு குறைவாக வெப்பநிலையை பேணுகின்ற இடத்தில் அவற்றை தனியான கொள்கலன்களில் இட்டு மூடி வைத்தல் வேண்டும். குறிப்பாக ஒரு குளிரூட்டியானது 4 மணத்தியாலத்துக்கு மேல் பவர் சப்ளை துண்டிக்கப்படுவதால், அதாவது கரண்ட் இல்லாத காரணத்தினால் செயலிழக்கமாக இருந்தால் 4 மணத்தியாலத்துக்கு மேல் செல்லும் பொழுது அதற்குள் வைக்கப்பட்டுள்ள உணவுப் பொருட்கள் பழுதடைவதற்கான வாய்ப்பு மிக அதிகம் உண்டு. எனவே 4 மணத்தியாலங்களுக்கு உள்ளே கதவுகள் சிறப்பாக மூடிய நிலையில் குளிரூட்டிகள் இயங்காது இருந்தாலும் உணவுகள் பழுதடைவதற்கான வாய்ப்பு குறைவு. அதை அதிகரிக்கும் பொழுது பழுதடைவதற்கான வாய்ப்பு அதிகம். எனவே அவ்வாறான தொழில்முறையில் உணவுகளை பாதுகாப்பதில் ஈடுபடுகின்றவர்கள் இவ்வாறு பவர் கட் ஏற்பட்டு 4 மணத்தியாலங்களுக்கு மேல் மின்சாரம் துண்டிக்கப்படுமாக இருந்தால் அதற்குரிய மாற்று ஏற்பாடாக மின்சாரத்தை வழங்கக்கூடிய ஏற்பாடுகளை நிச்சயமாக கொண்டிருத்தல் வேண்டும். அல்லது ஒவ்வொரு நாளும் தேவையானவற்றை மாத்திரம் அங்கே களஞ்சியப்படுத்துதல் வேண்டும். அளவுக்கு அதிகமாக களஞ்சியப்படுத்துவது அதிகமான உணவுப் பொருட்கள் வீணாக பழுதடைவதற்கும் அதனால் உணவு நஞ்சாதல் ஏற்படுவதற்குமான வாய்ப்பை அது உண்டு பண்ணும். அதேபோல் ஒரு உணவு சமைத்த பின்னர் அதனை குளிரூட்டியில் வைக்க வேண்டும் என்று சொன்னால் அது சமைத்து 6 மணத்தியாலங்களுக்கு முன்னர் அவற்றை குளிரூட்டியில் வைத்தல் வேண்டும். உதாரணமாக ஒரு சிற்றுண்டியை காலை 4 மணிக்கு செய்து முடித்து அவற்றை காட்சிப்படுத்தி அறை வெப்பநிலையில் வைத்திருந்து விட்டு மீண்டும் மாலை 6 மணிக்கு அவற்றை குளிரூட்டியில் வைப்பது எந்த விதத்திலும் உணவு பாதுகாப்புக்கு உதவாது. அது உணவு பழுதடைந்து விடும். எனவே 4 மணத்தியாலத்துக்கு உள் சமைக்கப்பட்ட உணவு குளிரூட்டியில் வைக்கப்படுவது மிக முக்கியமானது. பாக்டீரியாக்கள் உணவுகளை பழுதடைய செய்வதற்காக தொழிற்படுகின்ற சிறப்பான வெப்பநிலை 5 பாகை செல்சியஸில் இருந்து 60 பாகை செல்சியஸ் வரையான வெப்பநிலையில் மிக இலகுவாக தொழிற்பட்டு உணவை பழுதடைய செய்யும். எனவே 5 பாகைக்கு கீழே, அதாவது 4 பாகை அல்லது அதற்கு கீழாக குளிரூட்டியின் வெப்பநிலை பேணப்பட வேண்டும். வெளியில் நீண்ட நேரம் ஒரு உணவுப் பொருளை வைத்து பாதுகாப்பாக வைத்திருக்க வேண்டும் என்று சொன்னால் அதனை 60 பாகை சிக்கு, அதாவது 60 பாகை செல்சியஸுக்கு அதிகமான வெப்பநிலையில் சூடாக அதை பேணுதல் வேண்டும். குறிப்பாக முட்டைகளை பொறுத்தவரையில் முட்டைகள் இயற்கையாகவே அதன் மேல் ஒரு பாதுகாப்பு கவசம் காணப்படும், பாக்டீரியாக்கள் உள்ளே செல்வதை தடுப்பதற்காக. எனவே இடப்படுகின்ற முட்டைகளை அறை வெப்பநிலையிலேயே ஏறத்தாழ 5 வாரங்கள் வரை பழுதடையாமல் களஞ்சியப்படுத்தி வைக்கலாம்.
இருந்த போதிலும் அந்த முட்டையினுடைய கோதில், வெளிப்புற கோதில் கோழியினுடைய எச்சங்கள் காணப்படலாம். நாங்கள் அந்த முட்டையை எடுத்து நேரடியாக உணவு சமைக்கும் பொழுது, கையாளுகின்ற பொழுது கோதுகளில் உள்ள அந்த எச்சங்கள் எமது உணவுப் பொருட்களை சென்றடைவதற்கான வாய்ப்பு அதிகம். எனவே முட்டையை நாம் சமைக்க ஈடுபடுத்தும் பொழுது அந்த முட்டையை எடுத்து சிறிதளவு குளோரினிட்ட நீரில் கழுவிய பின்னர் அதனை உடைத்து சமைப்பதற்கு பயன்படுத்தி கொள்ளலாம். முட்டையை நாங்கள் குளிரூட்டியில் வைக்க வேண்டும் என்று சொன்னால், ஏனைய பொருட்கள் இருக்கின்ற பொழுது நாங்கள் கழுவாமல் முட்டையை உள்ளே வைக்கின்ற பொழுது முட்டையின் கோது பகுதியில் உள்ள கோழியின் மேல கிருமிகள் நமது ஏனைய உணவுப் பொருட்களுடன் கிராஸ் கண்டமினேஷன் ஏற்படுவதற்கான வாய்ப்பு அதிகம். எனவே சாதாரணமாக முட்டையை அறை வெப்பநிலையில் ஏறத்தாழ 3 தொடக்கம் 5 வாரங்கள் பழுதடையாமல் பேணலாம். நாங்கள் குளிரூட்டியில் வைக்கப் போகின்றோம் என்று சொன்னால் அவற்றை சிறிதளவு குளோரினிட்ட நீரில் கழுவி மேற்போய் சுத்தமாக்கிய பின்னர் அதனை குளிரூட்டியிலே 4 பாகை சிக்கு குறைவான வெப்பநிலையில் வைத்து ஏறத்தாழ 1 மாதம் வரையும் அதனை தொடர்ச்சியாக அந்த வெப்பநிலையில் பேடுகின்ற பொழுது பாதிக்கக்கூடியதாக இருக்கும். குளிரூட்டியை பொறுத்தளவில் கிழமையில் ஒரு தரம் 7 நாட்களுக்கு பின்னர் அதனுள் வைக்கப்பட்டுள்ள உணவுப் பொருட்கள் பழுதடைவதற்கான வாய்ப்பு அதிகமாக காணப்படும். ஏனென்றால் குளிரூட்டியில் வைக்கப்படுகின்ற உணவுகள் கிருமிகள் அழிக்கப்படுவதில்லை. அவை கிருமிகள் பெறுகின்ற வேகத்தை மிகவும் மெதுவாக அல்லது மிகவும் அதிக அளவில் கட்டுப்படுத்தி வைத்திருக்கு. ஆனால் ஒரு உணவுப் பொருள் ஏறத்தாழ 7 நாட்களுக்கு பின்னர் குளிரூட்டியில் இருக்கின்ற பொழுது பழுதடைந்து விடக்கூடிய வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. குறிப்பாக இந்த மீன், இறைச்சி, பால் பொருட்கள். ஆகவே இவ்வாறான பொருட்களை 7 நாட்களுக்கு மேலதிகமாக குளிரூட்டியில் களஞ்சியப்படுத்தக்கூடாது. ஒவ்வொரு பொருட்களையும் கண்டெய்னர்ஸில், அதாவது கொள்கலன்களில் இட்டு மூடி வைக்கின்ற பொழுது அது முதலாவது ஃப்ரெஷ்ஷாக உள்ளுக்குள்ளே கொண்டு வந்து வைக்கப்பட்ட டேட், அதாவது திகதி அதன் மேலே குறிக்கப்பட்டிருக்க வேண்டும். அப்போதுதான் எத்தனை நாட்கள் ஆகிவிட்டது என்பதை நம்மால் அதை அறிந்து கொள்ள முடியும். 7 நாட்களுக்கு பின்னர் அவற்றை குளிரூட்டியில் வைத்து பயன்படுத்தக்கூடாது. அதேபோல் கிழமையில் ஒரு தடவை குளிரூட்டியை நிறுத்தி, அதாவது ஆஃப் பண்ணி, அங்கே இருக்கின்ற அனைத்து பொருட்களையும் வெளியகற்றி குளிரூட்டி சுத்தம் செய்யப்பட்டு மீண்டும் அப்பொருட்கள் சரிபார்க்கப்பட்டு அடுக்கப்பட்டு இயக்குவதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட வேண்டும். குளிரூட்டியினில் உள் வைக்கப்படுகின்ற பொருட்கள் ஓவர்லோடாக, அதாவது அதிகமான அளவிலே அடுக்கி வைப்பதன் மூலமாக அங்கே வைக்கப்படுகின்ற பொருட்களுக்கு சரியான குளிர், அதாவது வெப்பநிலை பேணப்பட மாட்டாது. ஆகவே 3இல் 1 பகுதி ஃப்ரீயாக, வெளியாக இருத்தல் வேண்டும். அவ்வாறு ஒவ்வொரு பொருட்களும் ஒன்றோடொன்று இறுக்கமாக முட்டுப்படாமல் சுற்றி வர அந்த காற்று, கூலான காற்று சென்று வரக்கூடிய மாதிரியாக அவை அடுக்கப்படுகின்ற பொழுதுதான் எல்லா உணவுப் பொருட்களும் அங்கே குறிப்பிட்ட வெப்பநிலையில் பேணப்பட்டு பாதுகாக்கப்படும். அவ்வாறு அன்றி ஒன்றின் மீது ஒன்றாக ஓவர்லோடாக நாங்கள் அடுக்குகின்ற பொழுது உட்பகுதியில் உள்ள பொருட்களுக்கு சரியான வெப்பநிலை கிடைக்காத பட்சத்திலே அவை பழுதடைந்து விடும். இதோடு இன்னுமொரு விடயம் முக்கியமானது, சில பொதி செய்யப்பட்ட உணவுகளிலே அவற்றை பேண வேண்டிய வெப்பநிலை வீச்சு குறிக்கப்பட்டிருக்கும். அவற்றை நாம் அவதானமாக வாசித்தல் வேண்டும். அவ்வாறு வெப்பநிலை வீச்சு குறிக்கப்பட்டுள்ள ஒரு பொருளை தொடர்ச்சியாக அந்த வெப்பநிலை வீச்சுக்குள் பேணுவதன் மூலம்தான் அங்கே காட்சிப்படுத்தப்படுகின்ற காலாவதி திகதி செல்லுபடியானதாக இருக்கும். உதாரணமாக ஒரு பொதி செய்யப்பட்ட உணவு அதிலே 4 பாகை செல்சியஸுக்கு கீழாக பேணும் பொழுது 1 கிழமை அது பாதுகாப்பானதாக இருக்கும் என குறிக்கப்பட்டிருக்கும். நாம் அவற்றை குளிரூட்டியில் வைக்காது வெளியில் வைத்திருந்தோம் என்று சொன்னால் அந்த காலாவதி திகதிக்கு முன்பே அவை பழுதாகிவிடும். அல்லது இரவிலே நாங்கள் ஆஃப் பண்ணி மீண்டும் காலையிலே அதை நாங்கள் ஓன் பண்ணுகின்ற பொழுது சரியான வெப்பநிலையில் அவை பேணப்படாத காரணத்தினால் அவை பழுதடைந்து விடும். எனவே குளிரூட்டியை பேணுவது மிக முக்கியமான, சரியான விதத்தில் கவனம் செலுத்தப்படுகின்ற பொழுதுதான் நமது உணவுகள் அங்கே பாதுகாப்பாக இருக்கும். அவ்வாறு அன்றேல் அந்த உணவுகளினால் நமக்கு உணவு நஞ்சாதல் ஏற்படுவதோடு அதிகளவான உணவுகள் பழுதடைந்து பொருளாதார ரீதியில் நட்டம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு உள்ளது. நன்றி.